இது எப்படி முளைச்சிது? உங்களுக்கு ஆண்டு ஆயிரக்கணக்கான விதை போட்டிருக்கேன். மழை வாங்கி தண்ணி ஒழிச்சாலும் முளைச்சிது. தமிழ்நாட்டை இன்னைக்கு யார் ஆட்சி பண்ணுறான்னு தெரியுமா? முருகன் தானே ஆட்சி பண்ணுறான். ஹலோ ஃப்ரெண்ட், வெல்கம் டு நியூ ஹாலண்ட் EVM. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி எடுத்தாந்துருக்கோம் அப்படின்னாக்கா, பவர் ட்ராக்கில் 455 எடுத்தாந்துருக்கோம். இது மாடல் பார்த்திங்க அப்படின்னாக்கா 2007. ஃப்ரண்ட்டில் டயர் கண்டிஷன் பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு 40%, பேக்கில் டயர் கண்டிஷன் பார்த்திங்கனாக்கா ஒரு 45%. இன்ஜின்லாம் பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா பிட்டிங்னு சொல்லிட்டு பெருசாக எதுவும் கிடையாது. வண்டி ஒன்று எப்படி இருக்குமோ அதே கண்டிஷனில் வண்டி இருக்குது. இன்ஜின்லாம் ஓகே தான். அங்கே நிற்கக்கான மேனி கொஞ்சம் ரஸ்ட்டாக இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ரேட்டு 1,35,000 ஐடியா இருந்துச்சுன்னா கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கால் பண்ணி பேசுங்க. நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். சப்போர்ட் பண்ணி கொடுங்க. தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங்.